போயிட்டு இருக்கோம்னா காஞ்சிபுரம் போயிட்டு இருக்கோம். இப்போ நான் வந்து இந்த பஸ்ஸு தான் புக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பஸ்ஸு வர்றதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட போர்டிங் டைம் வந்து 6:05 போட்டிருக்கு. அநேகமாக இந்த சென்ட் ஜான்ஸ் ஹாஸ்பிட்டல் கிட்ட தான் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம், வந்துச்சுன்னா ஏறிடலாம். பேல்புரி சாப்பிட்டு போகலான்னு கோர்மாங்களா தானே இது? ஆமாடா, சும்மா இங்கே தானே இந்த ஃபஸ்ட்டு நான் தான் வந்தேன், அப்புறம் இவன் வந்தான், அப்புறம் நீ வந்த. அப்படி அது எப்படி ஆஃப் பண்ணுறது? அது போய் எப்படி தான் ஆஃப் பண்ணுறது? கைஸ், இவ பேர் தான் கமலி. அதுக்குன்னு தலக்காணி எங்கன்னு கேட்காதீங்க. இவ பேர் ஏமான்னு கேட்பீங்க. நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினச்சிருக்கிறல்ல நீ? வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். சார், நாங்கள் காஞ்சிபுரத்துக்கு வரோம். பெங்களூரில் இருந்து பஸ் புக் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி பிக்கப் இருக்குது, பண்ணிக்கிட்டீங்கன்னா அவங்க பண்ணிக்கலாம் வச்சுக்கேன். அதான் அந்த ஒருத்தரை 5:50 அந்த ஒருத்தர் நான் சொன்னேன் 5:50 ஓகே சார் மெசேஜ் வந்துச்சு. அதான் மறுபடியும் ஃபோன் பண்ணார் இருக்கேன். அந்த ஒருத்தர் 5:50 அங்கே வந்துட சொல்லுமா, லேட் பண்ணக்கூடாது. அந்த ஒருத்தர் நான் தாண்டி. ஆக மொத்தம் என் பேர் சொல்ல மாட்டார் அவர். எப்படி சொல்லுவாங்க பாரு, இவருக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணிக்கிறாரு, உனக்கு அட்ரஸ். ஆனால் நான் ஃபோன் பண்ணி எடுக்கவே மாட்டேங்கிறார் அவர். ಫುಲ್ ಲಿಸ್ಟೇ ಕಳಿಸ್ತಾ ಈಸ್ ಫಸ್ಟ್ ನೀವು ಫ್ರೆಶರ್ ಅಲ್ಲ, ಅದೇ ಲೊಕೇಶನ್ ಅದೇ ಟ್ರ್ಯಾಕ್ ಮಾಡೋದು. ಬಸ್ ಬುಕ್ ಮಾಡ್ತಾ ಇದು ಅವರೇ ತಾನೇ ಮಾಡಿದ್ದಾರೆ. அவங்க மட்டும் ஒரு தண்ணி பாட்டிலோட நிப்பாட்டிட்டோம். நான் இங்கே சொருவிடுவேன் எடுத்து. நான் சின்ன பாயன்னு எல்லாம் சொல்கிறாங்க, நீ தான் சொல்கிறேன். அவளது ஸ்கின்னு வாயெல்லாம் ரொம்ப பெருசாண்டா. ஓ அப்படி நான் சொல்லுவேன். என்னடி இது? ஒடிச்சிட்டேன்டா, பயப்படாத. ஸ்பூன் ஒடிச்சிட்டா பாருங்க, மண்டி ஓடிப்பேன் போகும். பின்தானே பின் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடானா அவட சொல்லுவேன். பஸ் புக் பண்ண கொடுத்தோம், என்ன பண்ணிட்டு பாரு. பே பண்ணிட்டு என்ன பண்ணிட்டேன். பே பண்ணியாச்சு. வா. யார் சாமி இவன்? அண்ணா இங்க பாருங்க, டிப்ஸ் 40 ரூபாய் கொடுக்குறான். டிஸ்கஸ் பண்ணுங்க. யார்கிட்ட டிஸ்கஸ்டிங்? ஓ டிஸ்கஸ்டா. ஒரு ஸ்நாக்ஸுக்காக யாராச்சும் பஸ் புக் பண்ணுவாங்களா? ஒரு ஸ்நாக்ஸும் தண்ணி பாட்டில். ஸ்நாக்ஸ் என்ன கொடுக்குறாங்க? இது சிப்ஸும் வாட்டர் பாட்டில். தென் மண்டேலாம் தர மாட்டாங்க. இது வேணால் சாட்டர்டே தான் தருவாங்க. ஏன்னா இப்போ நம்ம சாட்டர்டே தானே போயிட்டுருக்கோம். இப்போ இங்கேருந்து நம்ம காஞ்சி இல்லை, நம்ம ஃபுல்லு போட போகிறோம். இங்கேருந்து ஸ்டார்ட்டு, அங்கே எண்டு. சார்ஜ் போடணுமா? இன்னொரு பேட்டரி இங்கே பாருங்க கைஸ். Refreshing facial light.